டிஷ்வாஷர் பற்றி வீடியோ தான் பார்க்க போகிறோம். டிஷ்வாஷர் பற்றி எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு ஏதோ ஒரு சில டிப் உங்களுக்கு கொடுக்குறேன், பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம வீடியோ பார்க்குறேன். இதுதான் நம்ம 14 plate செட்டிங்ஸ் பாஸ் டிஷ்வாஷர். பார்க்கலாம் வாங்க. இது வந்து 14 plate செட்டிங்ஸ் டிஷ்வாஷர். ஆக்சுவலி இதில் வந்து இங்கே கீழே இந்த மாதிரி கொடுத்துருக்காங்களே, இது ஃபுல்லாக நீங்கள் பிளேட்ஸ் வந்து அடுக்கிக்கலாம். இதில் கப்ஸ் எல்லாம் வந்து நீங்கள் மேலே வைக்கலாம். இதில் வந்து பிளாஸ்டிக்ஸ் யூஸ் பண்ணலாம். பிளாஸ்டிக் நீங்கள் எந்த மாதிரி யூஸ் பண்ணலாம்னா, நல்ல குவாலிட்டியான பிளாஸ்டிக்ஸ்னால் நீங்கள் யூஸ் பண்ணலாம். யூஸ் அண்ட் த்ரோ பிளாஸ்டிக்ஸ் அந்த மாதிரி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் அதை யூஸ் பண்ணவே கூடாது. இந்த மாதிரி செராமிக் கப்ஸ் யூஸ் பண்ணலாம். இந்த மாதிரி கிளாஸ் ஐட்டம்ஸ் எல்லாமே நீங்கள் யூஸ் பண்ணலாம். அயன் கூட போடலாம், ஆனால் அலுமினியம் யூஸ் பண்ணக்கூடாது. பட் நீங்கள் வந்து உட்டன்னு, அப்புறம் வந்து காப்பர் ஐட்டம்ஸ், வுட்டன் ஐட்டம்ஸ் அதெல்லாம் வந்து கண்டிப்பாக யூஸ் பண்ணக்கூடாது. மைக்ரோவேவ் சேஃப்னு போட்டிருந்தாங்கன்னா நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணலாம், யோசிக்காமல் யூஸ் பண்ணலாம். நான் ஆக்சுவலி முன்னால் வந்து பிளாஸ்டிக்கில் தான் நான் ஃபில்டர்ஸ் எல்லாமே யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். இந்த டிஷ்வாஷர் வாங்கினதுக்கப்புறமா கண்டிப்பாக எல்லாமே நம்ம ஸ்டீலில் மாற்றிடணும், இல்லை கிளாஸ் செராமிக்ஸில் தான் யூஸ் பண்ணணுன்னுட்டு நான் ஃபுல்லாகவே மாற்றிட்டேன். இப்போ ஃபில்டர்ஸ்லேருந்து எல்லாமே நான் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலு இல்லை செராமிக் அந்த மாதிரி மாறிட்டே வரேன். இப்போ பிளாஸ்டிக் யூஸ் பண்ணுறது நம்மளுக்கும் கெடுதல், அதனால பிளாஸ்டிக் யூஸ் பண்ணுறதை நான் கொஞ்சம் கொஞ்சமாக அவாய்ட் பண்ணிகிட்டே இருக்கேன். நீங்களும் முடிஞ்ச அளவுக்கு மாற்றி இந்த மாதிரி யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கும் நல்லாயிருக்கும். இங்கே வந்து ஆக்சுவலி நீங்கள் இந்த மாதிரி கரண்டி எல்லாம் போட்டுக்கலாம், ஸ்பூன்ஸ் எல்லாம் இப்படி உள்ளே போட்டுக்கலாம். இதில் வந்து இந்த மாதிரி குட்டி குட்டி பிளேட்ஸ்லாம் உங்ககிட்ட இருந்துச்சுன்னா இதில் போட்டுடலாம். பெரிய பெரிய பிளேட்ஸ்லாம் இருந்துச்சுன்னா இங்கே கீழே போட்டுக்கலாம். நீங்கள் சப்போஸ் நீங்கள் கீழே மேலே வந்து கொஞ்சம் நிறைய வெசல்ஸ் வைக்கிறீங்க, கொஞ்சம் பெரிய பெரிய வெசல்ஸ்லாம் வைக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் தாராளமாக அது கீழே இறக்கி வச்சுக்கலாம். அதுக்கு அட்ஜஸ்ட்மெண்ட் இங்கே கீழே சைடில் வந்து இருக்குது, இதில் நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி கூட வச்சுக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சுவலி கட்லரி பேஸ்கெட். இது உள்ளே அவங்களே கொடுத்துருப்பாங்க, வாங்கும் போதே கொடுத்துருப்பாங்க. நான் வந்து சரி நிறைய வெசல்ஸ் நம்ம போடுறதால இது வந்து நம்ம உள்ளே வச்சோம்னா கரெக்டாக இருக்காதுன்னு வெளியே எடுத்து இந்த மாதிரி கட்லரிஸ்லாம் வைக்கிறதுக்காக நான் ஹோல்டர் மாதிரி யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இது பார்த்தீங்கன்னா இதுக்கு டிட்டர்ஜென்ட் யூஸ் பண்ணணும், அப்புறம் சால்ட், டிட்டர்ஜென்ட்டு அண்ட் சால்ட் இருக்குது, ரின்சைட், இது மூணும் வந்து டெஃபினட்டாக யூஸ் பண்ணி ஆகணும். இதில் பார்த்தீங்கன்னா டிஷ்வாஷர் சால்ட் வந்து எப்படின்னா, உங்களுக்கு ரொம்ப ஹாட் வாட்டராக உங்களுக்கு இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஒரு மந்த்லி ட்வைஸ் வந்து நீங்கள் இது வாங்குற மாதிரி இருக்கும். இது நீங்கள் கண்டிப்பாக வாங்குற மாதிரி இருக்கும் மந்த்லி ட்வைஸு. லிக்விட் பார்த்தீங்கன்னா ஒரு 15 days ஒன்ஸ் வந்து நீங்கள் அதை ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். டிட்டர்ஜென்ட் நம்ம ஆஸ் யூஷுவல் நம்ம வாஷிங் மிஷினில் எப்படி பவுடர் யூஸ் பண்ணுறோமோ அதே மாதிரி இதில் வந்து கண்டிப்பாக நீங்கள் இந்த டிட்டர்ஜென்ட் பவுடர் வந்து யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். நான் யூஸ் பண்ணுற 2 பிராண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபினிஷ் அண்ட் ஃபார்ச்சூன் பிராண்டு. இது வந்து நம்மளால் கொஞ்சம் கண்டிப்பாக அஃபோர்ட் பண்ணி வாங்குற அளவுக்கு தான் இருக்கும். ஃபினிஷ் பார்த்திங்கன்னா கொஞ்சம் காஸ்ட் வைஸ் இதை விட கொஞ்சம் கூட இருக்கும் நம்மளுக்கு. ஆனால் பார்த்தீங்கன்னா ஃபினிஷ் பிராண்ட் வந்து நம்மளுக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா டேஸ் வந்து யூஸ் பண்ண மாதிரி இருக்கும். ஏன்னா ஹாட் வாட்டர் வந்து ஈஸியாக கன்வெர்ட் பண்ணிடும், லாங் லைஃப் வரும். எக்ஸ்ட்ரா ஒரு 4 days and 5 days வந்து யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும் ஃபினிஷ் பிராண்ட் பார்த்தீங்கன்னா. காஸ்ட் வந்து கொஞ்சம் ஃபார்ச்சூன் வந்து சீப்பாக இருக்கிறதால நம்மளுக்கு மந்த்லி பட்ஜெட்குள்ளே நம்ம எது யூஸ் பண்ண முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபார்ச்சூன் பிராண்டு தான். அமேசானில் தேடி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த 2 பிராண்ட்ஸுமே உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இந்த வெசல்ஸ் எல்லாம் லோட் பண்ணதுக்கப்புறமா இங்கே வந்து டிட்டர்ஜென்ட் பவுடர் நீங்கள் டெய்லி போடுற மாதிரி இருக்கும். இதில் தான் நம்ம டிட்டர்ஜென்ட் பவுடர் போடுவோம். இது வந்து லிக்விட் போடுறது. லிக்விடும் சால்ட்டும் நான் சொன்ன மாதிரி ஒரு 15 days ஒன்ஸ் நீங்கள் ஃபில் பண்ணால் போதும். உங்களுக்கு பண்ணி காட்டுறேன் எப்படி வந்து டிட்டர்ஜென்ட் வந்து இதில் நீங்கள் போட்டுட்டு ஆன் பண்ணணும்னு. நல்லா ஒரு ஸ்பூன் அளவுக்கு டெய்லி யூஸ்க்கு தேவைப்படும் உங்களுக்கு. இந்த மாதிரி டிட்டர்ஜென்ட் பவுடர் நீங்கள் போட்ட உடனே இந்த மாதிரி நீங்கள் க்ளோஸ் பண்ணிடணும். இப்படி வச்சு ஒரு ப்ரெஸ் கொடுத்தீங்கன்னா போதும், அப்படியே அதுவே க்ளோஸ் ஆகிடும். அவ்வளோதான். இந்த இடத்துல ப்ரெஸ் பண்ண மாதிரி ஒரு ப்ரெஸ் கொடுத்தீங்கன்னா போதும், அழகாக உங்களுக்கு க்ளோஸ் ஆகிடும். இதில் வந்து இந்த ரின்சைட் லிக்விட் மாதிரி இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா லிக்விட் மாதிரி இருக்கும். இந்த லிக்விடை வந்து அதிலே ஃபில் ஆகிடுச்சுன்னா நம்மளுக்கு காமிக்கும் ஃபில் ஆனது. இது இப்போ உங்களுக்கு பாருங்கள். இப்போ ஃபுல் ஆகிடுச்சா, மேலே ஃபுல்லான மாதிரி காமிக்கிறதுங்க. இது வந்தோடனே இப்போ ஃபுல் ஆகிடுச்சுன்னா நம்ம க்ளோஸ் பண்ணிட வேண்டியதான். நீங்கள் டெய்லி வந்து வெசல்ஸை லோட் பண்ணிவிட்டு வெறும் இந்த டிட்டர்ஜென்ட் மட்டும் போட்டால் போதும். இந்த நீங்கள் லிக்விட் ஃபில் பண்ணுறதோ சால்ட்டு போடுறதோ டெய்லி வேலையாக இருக்காது உங்களுக்கு. இது போடுறது மட்டும்தான் நீங்கள் டெய்லி பண்ணுற ஒர்க்காக இருக்கும். பண்ணாமல் இருக்குதுடா. நம்ம இப்போது பிளேட்ஸ் எல்லாத்தையும் நம்ம வாஷ் பண்ண போகும்போது பார்த்திங்கன்னா நம்ம எப்படியும் சாப்பிட்டது வேஸ்ட் ஏதாவது கண்டிப்பாக இருக்கும்.
அதில் வந்து ஏதாவது கருவேப்பிலை, ஏதாவது பச்சை மிளகா, அந்த மாதிரி ஏதாவது ஒரு வேஸ்ட் இருந்துச்சு அப்படின்னா நம்ம அதெல்லாம் டஸ்ட்பினில் போட்டுட்டு தான் நம்ம இங்கே உள்ளே லோட் பண்ணணும். இன்கேஸ் நம்ம அப்படியே போட்டுட்டோம் அப்படின்னா பயப்பட தேவையில்லை. இந்த இருக்குது பாருங்கள், இது உள்ளே வந்து எல்லாமே கலெக்ட் ஆகிடும். இது உள்ள நம்மளுக்கு கலெக்ட் ஆகிடுச்சுன்னா நம்ம மந்த்லி ட்வைஸ் வந்து இந்த சால்ட் போடுறோம் பார்த்தீங்களா, அப்போ வந்து இதை க்ளீன் பண்ணிக்கலாம். இது நம்ம க்ளீன் பண்ணிவிட்டு திருப்பி இன்சர்ட் பண்ணிட்டோம்னா நம்மளுக்கு திருப்பி ஏதாவது வேஸ்ட்லாம் கலெக்ட் ஆச்சுன்னா அழகாக நம்மளுக்கு இதில் ஸ்டோர் ஆகிடும். நம்ம எடுத்து மந்த்லி ட்வைஸ் வந்து சால்ட் போடும்போது இதில் அப்படியே இதையும் வாஷ் பண்ணிக்கலாம் நம்ம. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம சால்ட் வந்து போடுறதுக்கு யூஸ் பண்ணுவோம். இப்படி ஒரு திருப்பிட்டிங்கன்னா அப்படி வந்துடும். நம்ம வந்து வெளியே கொட்டிட்டோம்னு நினச்சிங்கன்னா ஃபனல் யூஸ் பண்ணி கூட நம்ம சால்ட் வந்து போட்டுக்கலாம். அப்படி இல்லைனா நீங்கள் அப்படியே சால்ட் போட்டு உங்களுக்கு கிட்ட வச்சு பார்த்தா தெரியும் உள்ளே சால்ட் இருக்கிறது உங்களுக்கு நல்லா தெரியும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஃபேன் மாதிரி ஒன்று கொடுத்துருப்பாங்க. இங்கே மேலே இந்த ட்ரேலையும் ஒன்று கொடுத்துருப்பாங்க ஃபேன் மாதிரி. கீழே காட்டேன், ஃபேன் மாதிரி ஒன்று கொடுத்துருப்பாங்க. இந்த இதுலேயும் ஒரு ஃபேன் மாதிரி. இந்த 2 சைடில் இருந்தும் ஃபோர்ஸாக வந்து ஹாட் வாட்டர் வந்து வரும் ஃபுல்லாக நம்மளுக்கு. அதனால இந்த ஹாட் வாட்டர்னால இது வாஷ் பண்ணுறதால நம்மளுக்கு ஹைஜீனிக்காகவும் இருக்கும். அதனால ஃபுல்லாக ஃபோர்ஸாக ஹாட் வாட்டரில் வரும் நம்மளுக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா ஆன் ஆஃப் பட்டனு. இந்த வேறு எக்கோ, ஆஃப் லோடு, எக்ஸ்ட்ரா ட்ரை, அந்த மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது உங்களுக்கு. இதில் உங்களுக்கு எந்த ஆப்ஷன்ஸ் பற்றி டவுட்னாலும் இந்த இங்கே மேலே பார்த்தீங்கன்னா அதோட டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. நீங்கள் இந்த டிஷ்வாஷர் வாங்கும்போது எல்லா டிஷ்வாஷர்லையுமே இந்த மேலே கொடுத்துருப்பாங்க. மெயின்லி பாஷில் அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. மற்ற டிஷ்வாஷர் பிராண்ட்ஸ் பற்றி எனக்கு அந்தளவுக்கு ஐடியா இல்லை. உங்களுக்கு வந்து வாட்டர் வந்து கம்மியாக இருக்குது அப்படின்னா உங்களுக்கு இந்த இடத்துல எல்லாத்துக்குமே இண்டிகேட் பண்ணிவிடும். செக் வாட்டர்னு கொடுக்கும். சால்ட் கம்மியாக இருந்தாலும் உங்களுக்கு அதுவும் வந்து நோட்டிஃபை பண்ணிவிடும். ரின் சைடும் வந்து கம்மியாக இருக்குன்னா அதுவும் உங்களுக்கு எல்லாமே இதுலேயே நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ என்னோடய பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ் வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த டிஷ்வாஷர் வந்து நான் மஸ்ட்டுன்னு தான் சொல்லுவேன். எல்லா இந்தியன் கிச்சன்லேயும் கண்டிப்பாக இது இருக்குன்னு தான் சொல்லுவேன். ஃபாரின்லலாம் எப்படி இது மஸ்டான அப்ளைன்சஸோ இருக்கோ அதே மாதிரி நம்ம இந்தியன் கிச்சன் எல்லா கிச்சன்லேயுமே எல்லா உமனுக்கும் யூஸ்ஃபுல் ஆகிற இந்த அப்ளைன்ஸ் வந்து கண்டிப்பாக எல்லா கிச்சன்லேயும் இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். டவுட்ஸ் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா டிஷ்வாஷர் பற்றி ஏதாவது உங்களுக்கு டவுட்ஸ் இருந்ததுன்னா கண்டிப்பாக மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். எப்போ கமெண்ட் பண்ணாலும் நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ண ரெடி.